எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. மீனராசியின் பலமும் பலவீனமும். மீனராசி நண்பர்களின் பலமானது மற்றவர்களின் துன்பத்தை புரிந்து இரக்கம் மற்றும் கருணை கொண்ட கனிவான அன்புடன் உதவும் நல்ல மனிதர்களாகவும், வரப்போவதை முன்கூட்டியே அறியும் சக்தியானது கூர்மையான உள்ளுணர்வு மூலம் அறிந்து கொள்ளும் ஞானிகளாகவும், கலைகளில் அதிக ஆர்வமும் வாக்குவாதங்களை தவிர்த்தும் அமைதியான சூழ்நிலையை விரும்புபவர்களாகவும், மற்றவர்களிடம் எளிதாகவும் விரைவாகவும் பழகி நண்பர்களாக்கும் குணமும், ஆன்மீக பணிகளில் அதிக நாட்டமும், தியானம், யோகா போன்றவைகளில் தம்மை ஈடுபடுத்தி எப்பொழுதும் தன்னை புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்வதில் ஆர்வமும் மீனராசியின் பலமாகும். மீனராசியின் பலவீனம் என்பது முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றமும், பிரச்சனைகளுக்கு முடிவு காண முடியாமல் அதிலிருந்து விலகிச் செல்ல முயற்சிப்பதும், ஒரு சிலர் போதை வஸ்துக்களுக்கு தம்மை அடிமையாக்கிக் கொண்டு காலங்களையும் செல்வங்களையும் விரயம் செய்வது, மற்றவர்களின் தவறான கருத்துக்களை நன்மை என ஆதரித்து பின்னாளில் துயரப்படுவது, ஏமாற்றத்தின் விளைவால் எவரையும் நம்பாமல் செயல்படுவது, வேலைகளை தள்ளி போட்டுக் கொண்டும் இறுதி நிலையில் அவசரமாக வேலைகளை அரைகுறையாக முடிப்பதால் கெட்ட பெயர்களும், சில சமயங்களில் தன்னைத்தானே குறைவாக மதிப்பிட்டு நல்ல வாய்ப்புகளை இழந்து நிற்பது, மற்றவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் விமர்சனங்களால் தன்னிலை மறந்து மனமருந்தி வாடி நிற்பது போன்ற குணங்கள் யாவும் மீனராசியின் பலவீனம் என்பதை அறிந்து வலிமையான சுயமுடிவை எடுக்கும் தன்மையோடு செயல்பட்டால் வாழ்வில் பல வெற்றிகளையும் நன்மைகளையும் பெறலாம். மேலும் உங்களுக்கு வரும் எதிரிகள் அதிகாரம் மற்றும் பின்பலம் கொண்டும், உங்களுடைய துரோகிகள் நயமாக பேசி ஏமாற்றும் நயவஞ்சக குணம் கொண்டும் உங்களை படுகொலியில் வீழ்த்தும் புத்துக்கூர்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே மீனராசி நண்பர்கள் புகழ்ச்சிக்கு மயங்காமலும், எளிதில் உணர்ச்சி வசப்படாமலும், சிந்தித்து நிதானமாக செயல்படும் எந்த காரியத்திலும் முழுமையான வெற்றி மற்றும் சாதனை நிலையை அடைவீர்கள். தங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை தெரிந்து கொண்டு திறமையோடு செயல்பட்டு வாழ்வில் பல வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.